ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு டம்மி டைம் தமிழ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் லாஸ்ட் கிவ் அவே வின்னர்ஸோட ஃபோட்டோஸ் நான் காட்டியிருக்கிறேன். ப்ளஸ் வந்துட்டு எங்கள் மாமனார் வீடு தோட்டத்தை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ ஃபஸ்ட்டு வின்னர் யார் பார்த்தீங்கன்னா சங்கீதா. ஃபஸ்ட்டு இவங்க பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை சேர்ந்தவங்க. செகண்ட் வின்னர் யார் பார்த்தீங்கன்னா ரேணுகா ரேணு. இவங்க பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் சேர்ந்தவங்க. தேர்ட் வின்னர் இவங்க யார் பார்த்தீங்கன்னா லோகநாயகி. இவங்களும் கோயம்புத்தூர் சேர்ந்தவங்க. 3 பேருக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ். கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே அவங்க 3 பேருக்குமே கொரியர் வந்து உங்கள் சாரீ வந்து வீட்டுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்துட்டு நான் ஹோம் டூர் வீடியோ எங்கள் மாமனாரோட ஹோம் டூர் போட்டிருந்தேன், வில்லேஜ் ஹோம் டூரு. அந்த வீடியோவில் நீங்கள் நிறைய பேர் கமெண்ட் சொல்லியிருந்தீங்க, தோட்டத்தை பற்றி நீங்கள் வீடியோ போடுங்க அப்படி சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்காக தான் இப்போ அந்த தோட்டம் எப்படி வச்சுருக்காங்க, என்னென்ன போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கிறேன். அவங்க தோட்டத்தில் என்னென்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, கடலை, கரும்பு, மரவள்ளிக்கிழங்கு, கத்திரிக்காய், மிளகாய், கனகாமரம் பூவு, மாதுளப்பழம், இது எல்லாமே போட்டிருக்கிறாங்க. அப்புறம் கருவேப்பிலை, மருதாணி, இது மாதிரி நிறைய போட்டிருக்கிறாங்க. ஸோ வீடு தேவையானது எல்லாமே இங்கேயே எடுத்துக்கலாம். வாங்க இப்போ நம்ம வயலை சுற்றி பார்க்கலாம்.